நான் சொல்கிற விஷயத்த ஒரு நிமிஷம் நீங்கள் உங்கள் கண்ணை மூடி கற்பனை செஞ்சு பாருங்கள். ஒரு விடியற் காலையில் சூரிய உதயத்தை பார்க்கறதுக்காக உங்கள் கையில் ஒரு காஃபி கப்போட உங்கள் பால்கனியில் கிழக்கு நோக்கி நின்றுட்டுருக்கீங்க. ரொம்ப நேரம் ஆகியும் சூரியன் உதயமாகவே இல்லை. உங்களுக்கு சடனாக ஒரு டவுட் வருது, ஏன் இன்னும் சூரியன் உதிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மேற்கு திசையை நோக்கி பார்க்குறீங்க. எப்போவுமே மேற்கில் மறையக்கூடிய சூரியன் அன்னைக்கு மேற்கிலிருந்து உதிச்சிட்ருக்கு. உங்களுக்கு உடனே ஒரு விஷயம் புரிய வருது, நம்ம சோலார் சிஸ்டத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஏதோ ஒரு மாற்றத்தினால நம்ம பூமியானது தான் சுற்றிட்டு இருந்திருக்கக்கூடிய திசையில இருந்து மாறி எதிர் திசையில் சுற்ற ஆரம்பிச்சிருக்கு. இதனால தான் எப்பவுமே கிழக்கில் உதிக்கக்கூடிய சூரியனானது இன்னைக்கு மேற்குலேருந்து உதிக்குது அப்படின்றத நீங்கள் உணர்றீங்க. ஒருவேளை நான் சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் உண்மையாகவே நம்ம பூமிக்கு நடந்தால் நம்ம பூமியில் இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கும் மனித இனத்திற்கும் என்னவெல்லாம் ஆகும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரெட் ரெயின் மீடியாவின் மேற்கில் உதிக்கும் சூரியன். பூமி உருவானதிலிருந்து பல பில்லியன் ஆண்டுகளாக பூமியானது தன்னுடைய ஆக்சிஸில் வெஸ்ட் டு ஈஸ்ட் அப்படின்ற திசையில் சுற்றிட்டு இருக்கு. அதாவது 460 மீட்டர் பர் செகண்ட் வேகத்தில் சுமாராக 1000 மைல்ஸ் பர் அவர் அப்படின்ற வேகத்தில் சுற்றிட்டு இருக்கு. பூமியானது 23.5 டிகிரி கோணத்தில் தன்னைத்தானே சுற்றிக்கிறதுக்கு ஒரு நாள் எடுத்துக்குது. அதாவது இங்கே ஒரு நாள் அப்படின்றது 23 மணி நேரம் 56 நிமிஷம் மற்றும் 4.5 நொடிகள் ஆகும். நம்முடைய சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய 9 கோள்களில் 6 கோள்கள் மட்டும்தான் நம்மளுடைய பூமி சுத்திட்டு இருக்கக்கூடிய திசையில சுத்திட்டு இருக்கு. மற்ற 3 கோள்களும் நம்மளுடைய பூமி சுத்திட்டு இருக்கக்கூடிய திசைக்கு எதிர் திசையில சுத்திட்டு இருக்கு. உதாரணமா நம்ம வீனஸ் எடுத்துக்கலாம். பல பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சோலார் சிஸ்டத்தில் ஏற்பட்ட ஏதோ ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் காரணமா தன் சுழற்சியை முற்றிலுமாக நிறுத்திட்டு மீண்டும் தன் சுழற்சியை ஆரம்பிக்கும் போது தான் சுற்றிட்டு இருந்த பழைய திசையிலிருந்து எதிர் திசையில் சுழல ஆரம்பிச்சது. இதே நிலைமை நம்ம பூமிக்கும் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒருவேளை நம்ம பூமியும் தன் சுற்றிட்டு இருக்கக்கூடிய திசையிலேருந்து எதிர் திசையில் சுற்ற ஆரம்பிச்சதுன்னா நம்ம பூமியில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பூமியானது இப்போ 23.5 டிகிரி கோணத்தில் சுற்றிட்டு இருக்கு. ஒருவேளை இந்த 23.5 டிகிரி அப்படின்ற கோணமானது 80 டிகிரி இல்லை 85 டிகிரியாகவோ மாற்றம் அடையும் போது நம்மளுடைய பூமி தன்னுடைய சுழற்சி வேகத்தை படிப்படியாக குறைச்சி 0 அப்படின்ற நிலையை அடையும். மீண்டும் நம்ம பூமியானது சுழற்சி ஆரம்பிக்கும் போது தான் சுற்றிட்டு இருக்கக்கூடிய திசையில இருந்து எதிர் திசையில் சுற்ற ஆரம்பிக்கும். ஒருவேளை நம்ம பூமி தன்னுடைய சுழற்சி வேகத்தை குறைக்கும் போது நம்ம பூமியில் இருக்கக்கூடிய எல்லாமே அழிஞ்சிட்டு மீண்டும் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது நம்ம மிகப்பெரிய பேரிடர்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மிகப்பெரிய கடல் அலைகள், சூறாவளிகள், எரிமலை வெடிப்புகள் மற்றும் நிலநடுக்கங்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஒருவேளை இங்கே இருக்கக்கூடிய உயிரினங்களும் நம்ம பூமியும் இதையெல்லாம் தாண்டியும் நிலை பெற்று இருந்ததுன்னா நம்மளுடைய எதிர்காலத்தில் நம்ம மிகப்பெரிய மாற்றங்களை சந்திப்போம். இப்போ உதாரணமாக மிகப்பெரிய மாற்றம் அப்படின்னும் போது நம்ம பூமி சுழற்சி திசையை மாற்றும் பொழுது சூரியனானது மேற்கு திசையில் உதித்து மற்றும் கிழக்கு திசையில் மறையக்கூடிய மாதிரி தான் இருக்கும். மிகப்பெரிய கிளைமேட் சேஞ்சஸ் இருக்கும். இதெல்லாம் எதை பேஸ் பண்ணி சொல்கிறாங்கன்னா சீசனல் சிமுலேஷன் என்ற ஒரு கம்ப்யூட்டர் சிமுலேஷனை பயன்படுத்தி ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட் நம்மளுடைய பூமியானது தான் சுற்றிட்டு இருக்கக்கூடிய திசையிலிருந்து எதிர் திசையில் சுற்றினா என்னெல்லாம் நிகழும் அப்படின்றத ஆராய்ச்சி பண்ணாங்க. அதனுடைய ஆராய்ச்சி முடிவில் நம்ம பூமியில் மிகப்பெரிய சீசனல் சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. சீசனுக்கும் நம்ம பூமியோட ரொட்டேஷனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய பூமியில் இருக்கக்கூடிய வளிமண்டல காற்றோட்டத்தின் திசையை கண்ட்ரோல் பண்ணுறதும் நம்ம கடல் அலைகளை கண்ட்ரோல் பண்ணுறதும் கடலில் இருக்கக்கூடிய நீரோட்டத்தின் திசையை கண்ட்ரோல் பண்ணுறதும் நம்மளுடைய பூமியின் சுழற்சி திசை தான். ஒருவேளை நம்ம பூமியின் சுழற்சி திசை மாறும்போது இது எல்லாமே மாற்றம் அடையும். இன்னைக்கு மேற்கிலிருந்து கிழக்கில் போயிட்டு இருக்கக்கூடிய காற்று அப்படின்றது கிழக்கிலிருந்து மேற்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படி நடந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உலகத்திலே மிகப்பெரிய பாலைவனமாக இருக்கக்கூடிய சஹாரா அமேசான் காடு போன்ற மிகப்பெரிய மலைக்காடாக மாறும். ஏன்னா அங்கே காற்றோட்டத்தின் திசை மாறுறனால அங்கே மழை அதிக அளவில் பெஞ்சு புது புது தாவரங்கள் வளர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்னைக்கு மிகப்பெரிய மலைக்காடாக இருக்கக்கூடிய அமேசான் ஃபாரஸ்ட்டில் முற்றிலுமாக மழை பெய்யாமல் அந்த அமேசான் காடு அப்படின்றது பாலைவனமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அண்டார்டிகாவில் இருக்கக்கூடிய பனி எல்லாமே உருகி நம்ம பல நாடுகள் கடலுக்குள்ளே மூழ்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இதே மாதிரி ரஷ்யா போன்ற யூரோப்பியன் கண்ட்ரிஸ் பனியால் மூடப்பட்டு அண்டார்டிகா மாதிரி ஒரு மிகப்பெரிய பனிப்பாறைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் இங்கே அதிகமாக இருக்குது. கடல் எல்லாமே சயனோ பாக்டீரியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாக்டீரியானால் சூழப்பட்டு அந்த சைனோ பாக்டீரியா அதிக அளவில் ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ணி நம்ம பூமியில் இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு எல்லாம் உறிஞ்சிட்டு அதிக அளவில் ஆக்சிஜன் விடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
இந்த மாதிரி சைனோபாக்டீரியா நம்ம பூமி உருவாகும் போதும் நம்ம பூமியில் அதிக அளவு ஆக்சிஜன் உருவாகிறதுக்கு ரொம்ப உதவியாக இருந்தது. அதுக்கப்புறம் உருவான வெப்பநிலை காரணமாக அந்த சைனோபாக்டீரியாலாம் அழிஞ்சு போச்சு. இப்போ பூமி மீண்டும் எதிர் திசையில் சுழல ஆரம்பிக்கும் போது புதிய தாவர இனங்கள் உருவாகும். அதிக அளவு தாவரங்கள் உருவாகும் போது இங்கே இருக்கக்கூடிய வெப்பநிலை சீராகும். அது மட்டும் இல்லாமல் கார்பன் டை ஆக்சைடோட அளவு குறைஞ்சி புதியதாக அதிக அளவு ஆக்சிஜன் உருவாக்கப்படும். இந்த சைனோபாக்டீரியாவோட அளவு அதிகரிக்கும் போதும் இங்கே பூமியில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனோட அளவும் அதிகமாகும். இந்த மாதிரி பூமியில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனோட அளவு அதிகமாகும் போது இங்கே இருக்கக்கூடிய உயிரினங்களோட பரிணாம வளர்ச்சியும் வேற மாதிரி இருக்கும். மனித இனங்களும் அதிக அளவு ஆக்சிஜனை சுவாசிக்கும் போது மனிதனுக்கும் பலவிதமான பரிணாம வளர்ச்சிகள் அடையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இதெல்லாம் இந்த பூமி சுழற்சியை மாற்றும் போது பூமி அழியாமல் இருந்தால், இங்கே இருக்கக்கூடிய உயிரினங்கள் அழியாமல் இருந்தால் மட்டுமே நடக்கும். நம்ம பூமி இப்போ சுற்றிட்டு இருக்க மாதிரி சுற்றிட்டு இருந்தால் நம்ம எல்லாருக்குமே நல்லது. இந்த தகவல் ஆனது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.